சிங்கம் த்ரீ அடடா அப்படி சொல்லக்கூடாது, எஸ் த்ரீ படத்தோட டைட்டில மாத்திட்டாங்கப்பா. ஏற்கனவே வந்து இப்ப டீசர்லாம் வந்துச்சு இல்லையா, அதுல அப்படியே ப்ரமோட் பண்ணும்போது எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்ல போடும்போது சி, அதாவது தமிழ் எழுத்து சி, அதுல போட்டு த்ரீ மூணு கோடு இருக்கும். அப்படியே ஆங்கிலத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா எஸ், ஆங்கிலத்தின் ஆல்பபெட் எஸ், அதுவும் வந்து கேபிட்டலில் ரொம்ப போல்டாகவே இருக்கும், எஸ் த்ரீ அப்படின்னு தான் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இந்த எஸ் த்ரீ படத்துக்கு, அதாவது சி த்ரீ படத்துக்கு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அடடா ஏதாவது பேர் வச்சிட்டாங்களா புதுசா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. என்ன பெயர் மாற்றம் நடந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேபிட்டல் எஸ் இருக்கு இல்லையா, அந்த கேபிட்டல் எஸ்ஸை வந்து கேபிட்டல் சியாக மாற்றினாங்க. எப்படி வந்து தமிழில் சி த்ரீ அப்படின்னு இருக்கோ அதே மாதிரி இப்போ ஆங்கிலத்தில் படித்தாலும் அது வந்து சி த்ரீ தான். ஸோ கேபிட்டல் சி மூணு கோடி, ஸோ எஸ் த்ரீ அப்படின்ற டைட்டில் ரீப்ளேஸ் பண்ணிட்டு சி த்ரீ அப்படின்னு வச்சிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த படத்துக்கு வேற என்ன பெயர் வைக்கலாம், ஒன்றரை டன் வெயிட்ரா அப்படின்னு வைக்கலாம். ஆனால் வெயிட் அகெயின் அது வந்து ஒரு இங்கிலீஷ் வார்த்தையாகி போச்சு, அதை ரீப்ளேஸ் பண்ணுவோம் அப்புறமா, அது வேண்டாம் அதை விட்டுருவோம். நெக்ஸ்ட் பல படங்களில் ஹீரோட கேரக்டரை நம்ம வந்து அப்படியே படத்துக்கு பேராக வச்சுவோம், அந்த மாதிரி துரைசிங்கம் அப்படின்னு வைக்கலாம். இல்லைனா அப்படியே போலீஸ் தீம் ஓரியன்டா தோட்டா பாயுது, இல்லை வேண்டாம் என்ன நோக்கி போயும் தோட்டா மாதிரியே இருக்குது அதை விட்டுருவோம். காக்கி சாட்டைன்னு வைக்கலாம், ஏற்கனவே ரஜினி வச்சாரு, அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் வேற வச்சுட்டாரு, அதனால இப்போ நம்ம அதை விட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி உங்கள் மனசில் என்னெல்லாம் பவர்ஃபுல்லான டைட்டில்ஸ் தோணுது, அதாவது இந்த சி த்ரீ படத்துக்கு அப்படியே தமிழில் ரொம்ப பவர்ஃபுல்லான இம்பாக்ட்ஃபுல்லான டைட்டில் வைக்கணும் அப்படின்னா என்ன டைட்டில் நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்க? உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கலாம், உங்களுக்குன்னு மனசில் ஒரு பெயர் தோன்றலாம், அதெல்லாம் வந்து அப்படியே கமெண்ட்டில் கூட்டி தீர்த்துருங்க. வாங்க பேர் வைப்போம்.